ஹலோ, வெல்கம் டு வாகை மகிழ்ந்த மோட்டார்ஸ். நான் உங்கள் வாகை ஆனந்த். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர் திருநின்ற ஊரில் இருக்குது. டிங்கரிங், பெயிண்டிங், மெக்கானிக்கல், ஏசி, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கிங் எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான தகவல் தருவாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். வெளியூரில் வந்து கால் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். இதே தான் என்னோடய காண்டாக்ட் நம்பர். இதில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு. எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல் தருவாங்க. இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர். இது ஆல்மோஸ்ட் சென்னை பூந்தமல்லி கிட்டே இருக்குது. இங்கே வந்து மல்டி பிராண்ட் எல்லாமே பண்ணுறோம். எல்லா காருமே பண்ணுறோம். இங்கே வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. கம்ப்ளீட் ரீஸ்டோரிங் வரைக்கும் எல்லாமே பண்ணித்தரோம். இப்போ இதை வண்டி பார்த்திங்கன்னா இது ஜென்ரல் சர்வீஸ். இது ஆல்டோ 800. ஸோ இது ஃபுல்லாகவே ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுறோம். இப்போ இது வாட்டர் வாஷ்லேருந்து எல்லாமே பண்ணித்தரோம். இது பாருங்கள் எப்படி என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்கன்ற பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரேக் பேட் வந்து கழட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பிரேக் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் பிரேக் வந்து கழட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெண்டாவது ஆயில் ஃபில்டர், ஏர் ஃபில்டர் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றுற மாதிரி இருக்குது. ஸோ தென் இன்டீரியர் அண்ட் பாலிஷ் எல்லாமே கம்ப்ளீட்டாக போடுற மாதிரி இருக்குது. உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே திருநின்ற ஊர், வேப்பம்பட்டு, பூந்தமல்லி, திருவள்ளூர், பூச்சித்திரம் இந்த அரௌண்டில் இருக்கவங்க நிச்சயமாக நேரில் பக்கத்தில் கூட வரலாம். வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் கொஞ்சம் லாங்லேருந்து வரவங்க நிச்சயமாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுன்றதை கண்டிப்பாக பண்ணித்தரேன். இது பிரேக் பேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் போட்டிருப்போம். ஏன்னா பிரேக் பேட் நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு இது இன்னும் ஒரு 5000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். ஸோ அதனால் அந்த பிரேக் பேட் வந்து அதே க்ளீன் பண்ணி தான் போடுறோம். ஸோ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டுட்டு ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில் ஃபில்டர் அதெல்லாம் மாற்றணும். இது ஆல்டோ 800. ஸோ இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்டி பிராண்டுன்றதுனால டெய்லியும் எல்லா வண்டியுமே எல்லா பிராண்டுமே பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எல்லா பிராண்டுமே வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறோம். சப்போஸ் கார் வச்சுருக்கவங்க புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கொஞ்சம் சும்மா நம்ம வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆயில் இறக்கி விட்டுட்டுருக்கோம், ட்ரைனேட்டை இறக்கி விட்டுட்டு. ஸோ இதுதான் ஆயில் ஃபில்டரு. இந்த ஆயில் ஃபில்டரை ஃபுல்லாக இறக்கிட்டு ஆயில் ஃபில்டரை கழட்டிட்டு வேறு ஆயில் ஃபில்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றுறதுலேருந்து ஸோ பாருங்கள் ஃபுல்லாக ஆயில் இறங்கிடுச்சு. இப்போ அந்த ஃபில்டரை வந்து கழட்டி மாட்டிகிட்ருக்காங்க. ஸோ இது மாட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஃபுல்லாகவே ஊற்றுவோம். இது 3.5 லிட்டர்ஸ் வரும். ஒரு வண்டிக்கு அது ஒரு வண்டி மாறும். ஸோ அது எதாவது டவுட்னாலும் நிச்சயமாக கேட்கலாம். இதை நீங்களே கூட பண்ண முடியும். ஆனால் பட் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சனை கூட வச்சுட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இது பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே ஆயில் வந்து இப்போ ட்ரைனேட் போட்டு ஆயில் ஃபில்டர் மாட்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து இது பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தெட்டிக் ஆயில். ஸோ சிந்தெட்டிக் ஆயில் ஃபுல்லாகவே ஊற்றுறோம். இது 3.5 லிட்டர்ஸ் வரும் இதுக்கு. ஸோ அப்புறம் ஆயில் ஊற்றிட்ட பிறகு ஸோ ஆயில் ஃபில்டர் ஏர் ஃபில்டர் ஆயில் ஃபில்டரை ஃபஸ்ட்டே மாற்றியாச்சு. ஸோ இப்போ ஏர் ஃபில்டர் மாற்றணும். தென் வந்து இது ஏசி ஃபில்டரும் மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ ஏசி ஃபில்டர் ஸோ என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ வேறு ஏதாவது 2-3 கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் செக் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்பவுமே ஆயில் ஊற்றிட்டு இந்த லெவல் பாருங்கள். இந்த லெவல் ஸ்டிக் லெவல் தான் கணக்கு, அதிகமாக இருக்கக்கூடாது. இது செகண்ட் பாயிண்ட் வரைக்கும் செகண்டில் ஒரு கோடு வரும். அந்த கோடு வரைக்கும் கண்டிப்பாக ஆயில் இருக்கணும். இது வந்து ஏர் ஃபில்டர். ஸோ ஏர் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபுல் டஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு இப்போது வேறு புது ஏர் ஃபில்டர் போட்டுரும். ஸோ இந்த ஏர் ஃபில்டர் அதுக்கப்புறம் போட்டு முடிச்சுட்டு இப்போ லாக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஃபில்டர். ஸோ ஏசி ஃபில்டரும் வந்து ஃபுல்லாகவே வந்து எலி கடிச்சிரு ஒரு மாதிரி ஃபுல்லாக எலி இதெல்லாம் ஃபுல்லாகவே அங்கே இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டுட்டு இப்போ இந்த ஏசி ஃபில்டர் இது பாருங்கள், இதுதான் பழைய ஏசி ஃபில்டர். ஸோ இப்போ இது புது ஏசி ஃபில்டர் போடுறோம் பாருங்கள். அது அடியில் இருந்தால் புது ஏசி ஃபில்டர், இந்த புது ஏசி ஃபில்டர் போட்டுரும். ஸோ இது மேக்ஸிமம் ஜென்ரல் சர்வீஸ்ன்றது கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இந்த இடத்துல தான் வரும் ஏசி ஃபில்டர். ஸோ இது உள்ளே ஒரு கேபின் வரும். அந்த கேபின் ஓப்பன் பண்ணால் அது உள்ளே வந்து ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரே உள்ளே இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இதெல்லாம் மாட்டி முடிச்சுட்டு நம்ம இன்டீரியர் அது பாலிஷ்லாம் போடணும். டேஷ்போர்ட் பாலிஷ் அது எல்லாமே போடணும். இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர். இது திருநின்ற ஊரில் இருக்குது. டிங்கரிங், பெயிண்டிங், மெக்கானிக்கல், ஏசி, எலக்ட்ரிக்கல் எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. இது ஒன்றும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 3Mல டேஷ்போர்ட் பாலிஷ். இது வந்து நல்லா கொஞ்சம் இன்டீரியருக்காக மட்டும் இது போடுறோம். ஆனால் பட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு காஸ்ட் ஆஃப் அதிகமாக இருக்கும். ஆனால் பட் வந்து குவாலிட்டி அந்த ஃபினிஷிங் வந்து காம்ப்ரமைஸ் இருக்காது, சூப்பராக இருக்கும்.
ஸோ இது பாருங்கள் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இன்ஜின் ரூம் பாலிஷ் தனியாக போட்டாச்சு. ஸோ டயர் பாலிஷ்லேருந்து இந்த பிளாக்குக்கு தனியாக இந்த பாலிஷ் போடுவோம். இதெல்லாம் போட்டு முடிச்சோடனே பாருங்கள் வண்டி எப்படி இருக்குன்றத. அந்த இன்டீரியர் பாலிஷ்லாம் காட்டுறேன் பாருங்கள். இன்டீரியர் பாலிஷ்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் அந்த வண்டி எப்படி இருக்குன்றத. ஸோ உங்கள் வண்டிக்கு எதாவது பண்ணணும்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டியை முடிச்சாச்சு, வண்டி டெலிவரி கொடுத்தாச்சு. வேறு எதாவது வண்டி பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர் திருநின்ற ஊரில் இருக்குது. ஸோ இங்கே கார் சம்மந்தப்பட்ட எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. எந்த வண்டினாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பாட் எதாவது கிடைக்கலனாலும் கண்டிப்பாக ஆர்கனைஸ் பண்ணி தரோம். நன்றி நண்பர்களே. இந்த வண்டியை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். இது அட்ரஸ் ஃபுல் வியூ கொடுத்துருக்கேன். நம்பரும் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் நியர்பை அரௌண்டில் இருக்கவங்க கண்டிப்பாக நிச்சயமாக வாங்க. கண்டிப்பாக நான் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக என்னால் என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக பண்ணித்தரோம். நன்றி நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.